அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சின்னக்குட்டி. இன்றைக்கு நாங்கள் சுவையான சிக்கன் ரோல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன், அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். சிக்கன் ரோல் செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சாச்சு. இதை ஆற விட்டு தோல்களை உரிச்சு எடுத்துருவோம். முதல்ல சட்டியை நல்லா சூடாக்குவோம். 2 டீஸ்பூன் எண்ணெய் விடுவோம். இப்போ இதுக்குள்ளே கடுகு, பெருஞ்சீரகம், பே லீஃப், பட்டை, வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், இது மூண்டையும் போட்டு வதக்குவோம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாயை போடுவோம். உரிச்சு வச்சிருக்கிற உள்ளியை உரலில் போட்டு குத்தி எடுப்போம். இடித்த உள்ளியையும் இதோட சேர்த்து போட்டு கிளறுவோம். நல்லா பச்சை மணம் போகத்தக்கதாக நல்லா கிளறி விடுவோம். வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை போடுவோம். சிக்கனை வெட்டி மஞ்சளும் உப்புத்தோளும் போட்டு பிரட்டி வச்சுக்கிறேன். அதையும் இதுக்குள்ளே போடுவோம். இப்போ எல்லாத்தையும் கலப்போம். நெருப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு இதை அப்படியே அவிகிறதுக்கு மூடி வைப்போம். இப்போ பாருங்கள், இதை திறந்து பார்க்க எவ்வளோ தண்ணி இருக்குது. இது நான் இறைச்சியை கழுவி போட்டு வச்சேன் நான். ஆனால் அந்த கழுவினா பிறகு இறைச்சியில் இருக்கிற தண்ணி அவிஞ்சு கீழே வந்திருக்கு. அதோட தக்காளி பழமும் சேர்ந்து இவ்வளோ தண்ணி கிடக்கு. இன்னொருக்கா மூடி அவிய விடுவோம். ஆனால் இந்த கறிக்குள்ள நான் சொட்டு தண்ணியும் விடையில்லை. தண்ணி விடாமல் தான் இந்த கறி காய்ச்சினான். இப்போ நாங்கள் இன்னொருக்கா திறந்து பார்ப்போம். இப்போ இறைச்சி நல்லா அவிஞ்சிட்டுது. இதுக்குள்ள நாங்கள் கறித்தூள் போடுவோம். மிளகாய்த்தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி தூள் போடலாம். நான் 2 டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு வேணுமெண்டா கூடையும் போடலாம். இப்போ இந்த தண்ணியிலேயே இந்த மிளகாத்தூள் அவியக்கூடிய மாதிரி பிரட்டி விடுவோம். மிளகாத்தூள் அவியாட்டிக்கு மணக்கம். இறைச்சியில் மஞ்சள் தூளும் உப்புத்தூளும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சேன் நான். அந்த உப்பு இப்போ காணும். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே அவிச்சு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கிறோம் உருளைக்கிழங்கு. அதை இதுக்குள்ளே போட போகிறோம். இப்போ பாருங்கள், இப்படி அவிச்சு சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதை இதுக்குள்ளே நான் போட போகிறேன். கிழங்கு போடைக்க உப்பு காணுமோண்டு அதே முறைக்கா செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் போட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி போட்டு மெல்லிய நெருப்பில் விட வேணும். இந்த தண்ணி இவ்வளவும் வத்த வேணும். உப்பு கொஞ்சம் காணாது, அதால் நான் உப்பு கொஞ்சம் போடுறேன். இப்போ இதுக்குள்ளே விரும்பினா சோயா சாஸ் விடலாம். தக்காளி பழம் போட்டபடியாக புளி ஒன்றும் நான் விடையில் கணக்காக இருக்குது.
திரும்பவும் ஒருக்கா மூடி வைப்போம். இப்போ கறியெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் இன்னொரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிட்டு ரோல் சுற்றுறதுக்கு கறியை நல்லா ஆற விடுவோம். இப்போ நான் இந்த சீட்டில் தான் சுத்த போகிறேன். இது வந்து கடையில் வாங்கினது ஸ்ப்ரிங் ரோல் சீட். ஒன்றில் 40 இருக்குது. அதை ஒன்றொண்டா நாங்கள் எடுத்து இந்த ட்ரேயில் வைக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் ஒட்டுப்பட்டு இருக்கும். ஒன்றொண்டா எடுத்து வச்சா சுற்றுறதுக்கு சுகமாக இருக்கும். அதுக்காக நான் இதில் ஒன்றொண்டா எடுத்து இந்த ட்ரேயில் இப்படி அடுக்க போகிறேன். 40 சீட் இருக்குது. 40 ரோல் சுற்ற போகிறேன். நாங்கள் ரோல் சுற்றுறதுக்கு தேவையான கறியும் செய்து வச்சாச்சு. இப்போ கறியை எடுத்து இந்த சீட்டில் வச்சு நீட்டாக வைக்க வேணும். நீட்டாக வச்சுட்டு இந்த மூளை பக்கத்தால் தூக்கி மடிக்க வேணும். மடித்து அப்புறம் 2 பக்கமும் சைட்டால் மடித்து பிறகு அப்படியே சுற்றி கொண்டு போனால் நல்ல வடிவான ரோலாக வரும். அப்படியே இந்த 40 ரோலையும் சுற்றி எடுக்க போகிறேன். இப்போ 40 ரோலும் சுற்றிட்டோம். இனி இதை மேலே துவைக்கிறதுக்கு மாவு கரைச்செடுப்போம். கடலை மாவும் தேவையான அளவு உப்பும் போட்டு தண்ணியில் கரைக்க போகிறேன். இப்போ இந்த பதத்துக்கு நாங்கள் கரைச்செடுக்கணும். இனி இந்த பாத்திரத்துக்குள்ள ரோலை பிரட்டி எடுக்கிறதுக்காக ரஸ்தூள் போட போகிறோம். நாங்கள் ரோலை துவைக்க போகிறோம். துவைச்சிட்டு இதுக்குள்ள போட்டு ஈரம் பிடிக்காத கையால் இதை இப்படி செய்துட்டு ஒரு ட்ரேயில் அடுக்கி வைப்போம். இப்போ நாங்கள் ரோல் எல்லாம் செய்துட்டோம். இனி பொரிக்க போகிறோம். ஆகலும் எண்ணெயில் சூடாக்கக்கூடாது, கருகி போடும். ஒரு அளவாக எண்ணெயை சூடாக்கி பொரிச்சா சரி. சுவையான சிக்கன் ரோல் ரெடி. நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.